ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மேலவலசை கிராமத்தில் பழமையும் புராதன சிறப்பையும் பெற்ற ஸ்ரீ பொன்னு சிறையெடுத்த ஐயனார் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 263வது ஆண்டு எருதுகட்டு திருவிழா நடந்தது. முன்னதாக மூலவர் ஐயனார், கருப்பண்ணசாமி உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் கோவில் முன்புறம் உள்ள பெரிய திடலில் 100 அடி நீள பனை நாரால் கட்டப்பட்ட கயிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் கட்டினர். மறுமுனையை 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பிடித்தபடி சென்றனர். களத்தில் துள்ளி பாய்ந்த காளைகளை வீரர்கள் ஆர்வத்துடன் அடக்கினர். விழாவில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த கொடிக்குளம், பால்கரை, பாரனூர், ஆப்பனூர், சீனாங்குடி, பொட்டக்கவயல், தூவல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து 44 காளை மாடுகள் பங்கு பெற்றன. விழா ஏற்பாடுகளை கமிட்டியாளர்கள் காஞ்சிரங்குடி மேலவலசை கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். நண்பகல் அன்னதானமும் நடந்தது.